1941 ஏப்ரல் 21 திருநெல்வேலி சிங்கிலிப்பட்டி கிராமம். ஒரு குடிசையில செல்லப்பா பொறந்தாரு. 11 வயசுல அப்பா போயிட்டாரு. வறுமை, பள்ளிக்கூடம் இல்ல, ஆனா தொண்டையில மட்டும் தேன் வச்சு பொறந்திருந்தாரு. கோயில் திருவிழா, சாவு, கல்யாணம், எங்க பாட்டு கேட்டாலும் செல்லப்பா குரல்தான். 1960 சீபா ஆதித்தனார் அரசியல் மேடை. பாட ஆள் இல்ல, பயத்துல எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. 25 வயசு செல்லப்பா துணிஞ்சு மேடை ஏறினாரு. ஒரே பாட்டு. ஆதித்தனார் மனச உருக்கிடுச்சு. இனிமே நீதாண்டா என் மேடை பாடகன்னு கட்சி அலுவலகத்துல தங்க வச்சிட்டாரு. 1964 ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம். 5 லட்சம் மலையக தமிழர்கள அகதியா இந்தியாவுக்கு துரத்தினாங்க. ஆதித்தனார் கொதிச்சு போய் ஏ.எல். நாராயணனை கூப்பிட்டு எழுத சொன்னாரு. அப்போ பிறந்ததுதான் முதல் ஈழப்பாட்டு. செந்தமிழா மனம் பொங்குதடா, சிங்களர் கொடுமை மிஞ்சுதடா. இதை நேரு பண்டிதரும் பார்க்கவில்லை. செல்லப்பா மேடை இத முழங்கினாரு. தமிழ்நாட்டுல ஈழவலிய முதலா பாடின குரல் இதுதான். 1980 சென்னை விடுதலை புலிகள் செய்தி தொடர்பாளர் பேபி சுப்பிரமணியம் ஒரு மேடையில செல்லப்பா பாட்ட கேட்டாரு. நேரா வந்து கேட்டாரு, அண்ணே, எங்க ஈழ மண்ணுக்கு பாடுவீங்களா? செல்லப்பா சொன்ன பதில், தமிழன் அழுறான். நான் பாடாம யாரு பாடுவா? அன்னையிலிருந்து காசி ஆனந்தன், புதுவை இரத்தினதுரை பாட்டெல்லாம் செல்லப்பா குரல்ல உயிர் வாங்குச்சு. 1990 தலைவர் பிரபாகரன் அழைப்பு. உயிர பணயம் வச்சு செல்லப்பா யாழ்ப்பாணம் போனாரு. யாழ்கோட்டை மைதானம், 5 லட்சம் பேர். மைக் இல்ல, கரண்ட் இல்ல, சுத்தி ராணுவம். நடுவுல செல்லப்பா வாய்விட்டு பாடினாரு. தங்கத் தமிழும் தமிழீழ மண்ணும் எங்கள் இருவிழிகள். அன்னைக்குதான் தலைவர் பாசறை பாணர்னு பட்டம் கொடுத்தாரு. அதுக்கு அப்புறம் மட்டக்களப்பு, வன்னி, முல்லைத்தீவு, கிளிநொச்சி 8 மாவட்டம் சுத்தி பாடினாரு. காடு, பதுங்கு குழி, மருத்துவ முகாம் எல்லாம் மேடை. 100க்கும் மேற்பட்ட விடுதலை பாட்டு. எங்கள் தலைவன் பிரபாகரன் பாட்டு கேட்டா போராளி துப்பாக்கி தூக்குவான், தாய் கண்ணீர் துடைப்பா. 2009 முள்ளிவாய்க்கால் போர் முடிஞ்சது. ஆனா செல்லப்பா பாடுறத நிறுத்தல. 85 வயசு வரை, 2026 வரை தமிழீழம் மலரும்னு நம்பிக்கையோட பாடினாரு. அவரோட கடைசி ஈழப்பாட்டு 2026 ஜனவரி சிங்கிலிப்பட்டி வீட்டிலிருந்து பாடி அனுப்பினாரு. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது, நந்திக்கடல் அலையிலும் எங்கள் பாட்டு ஓயாது. தமிழீழம் ஒரு நாள் மலரும், மலர்ந்தே தீரும். இதுதான் பாசறை பாணர் கடைசியா பாடின ஈழப்பாட்டு. 2026 ஏப்ரல் 28 85 வயசுல சிங்கிலிப்பட்டி மண்ணுல கண்ண மூடினாரு. காசுக்கு பாடல, புகழுக்கு பாடல, ஒரு இனத்தோட விடுதலைக்கு தன் குரலை தந்தாரு. அதான் தியாகம். அவரு சாகல, ஒவ்வொரு ஈழப்பாட்டிலையும் உயிரோட இருக்கிறாரு. இசை அரசன் பாசறை பாணர் தேனிசை செல்லப்பா ஐயாவுக்கு வீரவணக்கம், வீரவணக்கம், வீரவணக்கம்.